உலகின் அதிவேக மன்னன்னு புகழப்படுற உசைன் போல்ட்டுக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கு. கடந்த தந்தையர் தினம் அன்னைக்கு உலகமே அப்பாக்களின் பெருமையை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஏராளமான பிரபலங்கள் தங்களோட அப்பாக்களுக்கு ஆன்லைன்ல வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த தருணத்துல ஒரு அப்பாவா உசைன் போல்ட் தன்னோட மகன்களை உலகத்துக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாரு. மனைவி காசி பென்னட், மகள் ஒலிம்பியா லைட்னிங் போல்ட் மற்றும் புதுசா பிறந்த இரட்டை ஆண் குழந்தைகளோட இருக்க ஒரு போட்டோவை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல உசைன் போல்ட் வெளியிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மகன்கள் இருவருடைய பெயரையும் அவர் அறிவிச்சிருந்தாரு. ஒரு மகனுக்கு தண்டர் போல்ட்னும் இன்னொரு மகனுக்கு செயின்ட் லியோ போல்ட்னும் உசைன் போல்ட் குடும்பம் பெயர் வச்சிருக்காங்க. இதே போல ஒரு புகைப்படத்தை உசைன் போல்ட் மனைவி காசி பென்னட்டும் தன்னோட சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவுல, எனது அன்பு உசைன் போல்ட்டுக்கு இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் தான் இந்த குடும்பத்தின் தூண். இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு சிறந்த தந்தை. நீங்கள் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை நிறைவு பெறாது என நிகழ்ச்சியோட காசி பென்னட் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா உசைன் போல்ட் மற்றும் அவரது மனைவி காசி பென்னட் இருவருமே தங்களோட இரட்டை ஆண் குழந்தைகள் எப்ப பிறந்தாங்கன்ற தகவலை வெளியிடல. இதே போலதான் மகள் ஒலிம்பியா லைட்னிங் பிறந்தப்பவும் பிறந்த தேதியை இருவருமே அறிவிக்காம இருந்தாங்க. ஒலிம்பியா லைட்னிங் 2020ஆம் ஆண்டு மே மாதம் பிறந்திருந்தாலும் அந்த குழந்தை பிறந்த தகவல் 2 மாசத்துக்கு அப்புறம் தான் வெளி உலகத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. அதே போல இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்த தகவலும் இன்னும் சில வாரங்கள்ல வெளியிடப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. சர்வதேச அளவுல ஒரு தடகள வீரரா எத்தனையோ சாதனைகளை படைச்சவர் உசைன் போல்ட். 2008, 2012, 2016ஆம் ஆண்டுகள்ல நடந்த சர்வதேச விளையாட்டு போட்டிகள்ல 8 முறை தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காரு. 23 முறை மேஜர் சாம்பியன்ஷிப் போட்டிகள்ல தங்கப்பதக்கம் வென்றிருக்க உசைன் போல்ட் சர்வதேச நாடுகள் அனைத்தும் அதிவேக மன்னன்னு புகழ்ந்தாங்க. ஒலிம்பிக் போட்டிகள்ல 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் என 2 பிரிவுகள்லயுமே தங்கப்பதக்கம் வென்ற ஒரே தடகள வீரர் உசைன் போல்ட் தான். கடந்த 2017ஆம் ஆண்டு தடகள போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற்ற உசைன் போல்ட் அதுக்கப்புறம் ஒரு கால்பந்து வீரரா மாறலாம்னு நினைச்சாரு. ஆனா அவர் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு கால்பந்து அணியில இருந்தும் அவருக்கு ஒப்பந்தம் கிடைக்கல. அதனால 2019ஆம் ஆண்டு அனைத்து விதமான விளையாட்டு போட்டிகள்ல இருந்தும் ஓய்வு அறிவிச்சாரு. 34 வயதாகிற உசைன் போல்ட் இப்போ பொறுப்பான அப்பாவாகவும் மகிழ்ச்சியான குடும்பஸ்தனாகவும் தன்னோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள OH தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.